வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வறட்டு இருமலை போக்குறதுக்கான வழிமுறைகளை பார்க்க போகிறோம். இது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. சமையல் அறையில் இருக்க பொருட்களை மட்டும் வச்சு நம்ம இதை ஈஸியாக இருமலை போக்கிடலாம். அது என்ன அப்படின்னா, மிளகும் பொரிகடலையும் தான். இந்த மிளகுல நிறைய சத்துக்கள் இருக்குங்க. பொரிகடலையிலையும் பார்த்திங்கன்னா அதுலேயும் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. அப்போ இந்த ரெண்டை வச்சு நம்ம ஈஸியாக நம்ம இருமலை போக்கிடலாம். சரியா? இப்போ நம்ம பெரியவங்களாக இருந்தோம் அப்படின்னா மிளகு ஒரு 21 மிளகு எடுத்துக்கோங்க. பொரிகடலை ஒரு கையளவு எடுத்துக்கலாம். உங்களால் எவ்வளோ சாப்பிடுமோ அவ்வளோ எடுத்துக்கிடலாம். பொரிகடலை உரப்பு எங்களால் தாங்க முடியாதுன்னு கொஞ்சமாக பொரிகடலை நீங்கள் வச்சுக்கிடலாம். இந்த ரெண்டையும் நல்லா மென்று சாப்பிட்ருங்க. 10 நிமிஷத்தில் இருமல் சரியாயிடும். இப்போ குழந்தைங்களுக்கு இருமலாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 மிளகு 11 மிளகு இல்லைனா ஒரு 6 மிளகு இந்த மாதிரி வச்சு அவங்களால எவ்வளோ சாப்பிட முடியுமோ அந்தளவுக்கு சாப்பிட கொடுத்து 10 நிமிஷத்தில் நம்மளோட அந்த இருமலை போக்கிக்கிடலாங்க. இது ஒரு எளிமையான வழிமுறைன்னு சொல்கிறேன். இது நாங்கள் அனுபவத்தில் செஞ்சு பார்த்துருப்போம் நாங்கள். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.